ஹலோ பீப்புள், வெல்கம் டு மேட் YTC. இன்றைக்கி நம்ம எந்த லொக்கேஷன் பார்க்க போகிறோன்னா ஆந்திர பிரதேஷில் இருக்கிற கைலாச கோனா வாட்டர் ஃபால்ஸ். மாதவரம்லேருந்து 85 கிலோமீட்டர்ஸில் லொக்கேட் ஆகிருக்கு. 2 வீலர் இல்லை 4 வீலரில் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா அப்ராக்சிமேட்லி 2 hours எடுக்கும். ஏர்லி மார்னிங் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா இது மாதிரி பியூட்டிஃபுல் வியூஸ்லாம் உங்களால் பார்க்க முடியும். ஒரு வீக்கெண்டில் ஃபேமிலியோட ஒரு நல்ல இடத்துக்கு போயிட்டு வரணும், கிட்டவே இருக்கணும், அட்வென்ச்சரஸாக இருக்கணும்னா கண்டிப்பாக இந்த இடத்த சூஸ் பண்ணலாம். மற்ற வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி இல்லாமல் இது வந்து பெரியவங்களாலையும் கிளைம் பண்ண முடியும். ட்ரக்கிங்லாம் கிடையாது. மாதவரம்லேருந்து வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டோல் பூத் தாண்டினதுமே கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிரிட்ஜ் வரும். பிரிட்ஜ் மேலே போகாமல் கீழே லெஃப்ட் எடுக்கணும். எந்த ஷார்ட் கட்டையும் எடுக்காதீங்க. ஊத்துக்கோட்டை வழி வாங்க, பெரியபாளையம் போகிற ரோட்டில். ஸோ மற்ற ஷார்ட்கட் ஏதாவது எடுத்திங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இடக்கு முழுதாக போய் மாட்டிப்பீங்க. ஸோ ஃபைனலாக 2 hours ட்ராவலுக்கு அப்புறம் இந்த கைலாச கோனா ஃபால்ஸ் ரீச் ஆகிட்டேன். இதுதான் இந்த ஃபால்ஸ்க்கு போகிற வழி. பர் ஹெட்டுக்கு 10 rupees சார்ஜ் பண்ணுறாங்க. இங்கே குரங்கு நடமாட்டமும் அதிகமாக இருக்கும். ஸோ ஃபுட்டு எல்லாமே கொஞ்சம் சேஃபாக வச்சுக்கோங்க. பைக் பார்க்கிங் கிட்டவே பார்த்திங்கன்னா நிறைய ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க, வேணும்னா வாங்கிக்கலாம். ஸோ நான் சொன்ன மாதிரி இதுதான் அந்த ஸ்டெப்ஸு. சின்ன சின்ன ஸ்டெப்ஸ் தான் இருக்கும், பெரியவங்களாலையும் கிளைம் பண்ண முடியும். ட்ரக்கிங் பண்ணுற மாதிரிலாம் இல்லை, தாராளமாக நீங்கள் ஃபேமிலியோடு இந்த இடத்துக்கு வரலாம். ஸோ நீங்கள் படி ஏறுற வழியிலேயே உங்களுக்கு ஒரு சின்ன கோவில் இருக்குது. அந்த கோயிலில் இருக்கிற பாம்பு புத்து நேச்சுரலாக ஃபார்ம் ஆகிருக்குன்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் பக்கத்துலேயே லார்ட் சிவா அண்ட் பார்வதி டெம்பிளும் அங்கே இருக்குது. இந்த வாட்டர் ஃபால்ஸோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, நீங்கள் எந்த சீசன் போனாலும் தண்ணி கொட்டிக்கிட்டே தான் இருக்கும். மோஸ்ட்லி நவம்பர், டிசம்பர், ஜான்வரி சீசன் போகிறீங்கன்னா வாட்டர் ஃப்ளோஸ் செம்ம ஹெவியாக இருக்கும். பட்டுன்னு விழும். பாடி பெயின்லாம் நீங்கள் க்யூர் பண்ணிடலாம். இந்த வாட்டர் ஃபால்ஸ் ஆல்மோஸ்ட் 40 feet ஹைட்லேருந்து விழுது. இங்கே மெயின் ஃபால்ஸ் இல்லாமல் 2 குட்டி ஃபால்ஸ் இருக்குது. அந்த 2 குட்டி ஃபால்ஸ் இந்த மெயின் ஃபால்ஸ்க்கு ரீச் ஆகிறதுக்கு மிட்வேல இருக்குது. விசாரிச்சிங்கன்னா சொல்லுவாங்க. ஆனால் இந்த 2 இடமே கொஞ்சம் ட்ரெக்கிங் பண்ணி போனோம், கொஞ்சம் உள்ளே இருக்கும். ஸோ ஈஸியஸ்ட்டு வே இந்த மெயின் ஃபால்ஸ் தான். இந்த மெயின் ஃபால்ஸில் ஒரு வாட்டி நீங்கள் ஷவர் பண்ணிட்டீங்கன்னா அந்த 2 ஃபால்ஸ் போக தோணாது. அவ்வளோ எஃபெக்டிவாக பியூட்டிஃபுல்லாக இருந்தது. இங்கே சித்தூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. ஆக்சுவலாக இந்த இடம் கைலாசநாத கோனா இல்லைன்னா கைலாச கோனான்ட்டு கூப்பிடுறாங்க. மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட்டேஷன் டைம் சேவிங் எது இருக்கும் அப்படின்னா, ஃபேமிலியோடு வரீங்க, இல்லை கப்பலாக வரீங்க, இல்லை ஃப்ரெண்ட்ஸோடு வரீங்கன்னா பைக் ப்ரிஃபர் பண்ணுங்கள், இல்லைனா கார் ப்ரிஃபர் பண்ணுங்க. பஸ் இங்கே அவ்வளோவா கிடையாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது ஒரு கிராமம். பஸ்ஸில் வந்தீங்கன்னா கூட இறங்கி உள்ளே ரொம்ப தூரம் நடந்து போகணும். ஆல்மோஸ்ட் 2 kilometers நடந்து போகணும். சென்னையிலேருந்து ஒரு வீக்கெண்ட் அட்வென்ச்சரஸாக இருக்கணும்னு ப்ரிஃபர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வாங்க. நீங்கள் டிசப்பாயிண்ட் ஆக மாட்டீங்க. வெரி ஒர்த்து. சின்ன அமௌண்ட்டு, ஃபியூல் போட்டு ஸ்ட்ரைட்டாக வந்துகிட்டே இருக்கலாம். ஒரு ஹெட்டுக்கு 10 rupees தான். இந்த இன்ஃபர்மேட்டிவான வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய். ப்ளீஸ் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் டு மேட் YTC.